இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையில் இருக்க ஒரு ஃபால்ஸ். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜொனான்னு சொல்கிறாங்க. நம்ம வரலாற்று நிகழ்வுப்படி பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு காக்கா கூட இது வரைக்கும் வந்ததில்லை. அது வந்து குந்தி தேவியால் விடப்பட்ட ஒரு சாபம் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பாண்டவர்கள்லாம் நடந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான கால் தரத்தோட ப்ரூஃபும் இருக்குங்க இங்கே. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது, அப்போ இருந்த கதைகள் யாசகங்கள் இதெல்லாம் உண்மைங்கிறது நமக்கு புரிய வருது. இந்த தண்ணி ரொம்ப சுத்தமானதுன்னு சொல்கிறாங்க. அந்த மலையிலேருந்து வருது. இது வந்து நல்லா பியூரிஃபைட் வாட்டர் மாதிரி இருக்குது, குடிக்கலான்னு சொல்கிறாங்க. வாங்க குடிச்சு பார்க்கலாம். உண்மையாலுமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பியூரிஃபைடு வாட்டர் மாதிரியே இருக்குது. உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா நேச்சுரல் ஸ்லைடர்னு ஒன்று இருக்கான். நேச்சுரலாக ஸ்லைடரு இந்த மாதிரி நல்லா பண்ண வந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க அந்த வீடியோ கொடுக்குறேன். ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையில் இருக்க ஒரு ஃபால்ஸ். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜொனான்னு சொல்கிறாங்க. அருமுத்து ஜொனை அப்படிங்கிற இடம். இது வந்து ஊத்தங்கரையிலேருந்து இல்லை இன்டீரியரில் இருக்குது. இது வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் இன்றைக்கி தான் தண்ணி வந்திருக்காங்க. நல்லாயிருக்கு, எல்லாமே என்ஜாய் பண்ணிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா நேச்சுரல் ஸ்லைடர்னு ஒன்று இருக்கான். நேச்சுரலாக ஸ்லைடரு இந்த மாதிரி நல்லா பண்ண வந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க அந்த வீடியோ கொடுக்குறேன்.
தலைவாடே இதுடா. நான் உங்கள் கவியரசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளேஸ் என்னென்னா அங்குத்தி சுனை அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதுக்கான அர்த்தம் யாருக்கும் ஃபஸ்ட் வரைக்கும் தெரியல. எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்குன்னு ஒரு தனி வரலாறே இருக்குது. நிறைய பேர் மகாபாரதம் ராமாயணங்கிறதெல்லாம் நம்பாமல் இருப்பீங்க. ஆனால் இதுக்கான வரலாறுக்கான நிகழ்வுக்கான ஒரு ப்ரூஃபும் இருக்குது. அதாவது பஞ்ச பாண்டவர்களில் நகுலன், சகாதேவன், பீமன், தர்மன், அர்ஜுனன் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க வந்து தண்ணி குடிச்ச இடம்னு எதுவும் சொல்லுவாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலப்பா, ஆனால் சொல்லுவாங்க. அதாவது பீமன் கால் வச்சு முட்டி போட்டு குடிக்கும்போது பள்ளமான இடம்னு எதோ சொல்கிறாங்க. அதுக்கு கீழே நகுலன் தண்ணி குடித்த இடம், சகாதேவன் தண்ணி கொடுத்த இடம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ட்டாங்க. சரி, இந்த பாலமா? இந்த பள்ளம் தான். ஆமாம், என்னடா இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது பேருக்கு ஏற்ற மாதிரி, பீமான் பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் 100 யானையோட பலத்தை பெற்றவன் இவ்வளோ பெரிய கல்லை உடைப்பானான்னு யாரும் யோசிக்கவே தேவையில்ல, உடைச்சிருப்பான். இதே மாதிரி மேலே தர்மன், அர்ஜுனன் இவங்கெல்லாம் தண்ணி கொடுத்த இடமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வரலாற்று நிகழ்வுப்படி பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு காக்கா கூட இது வரைக்கும் வந்ததில்லை. அது வந்து குந்தி தேவியால் விடப்பட்ட ஒரு சாபம். அது வந்து சாபங்கிறது எந்த அளவுக்கு ப்ரூஃப்னு நமக்கு தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே அது உண்மைன்னு யாராவது நம்பர்தான் இருந்தால் அதுக்கான ப்ரூஃப் இதுதான். ஒரு காக்கா கூட இது வரைக்கும் வந்ததும் இல்லை, நாங்களும் பார்த்ததும் இல்லை. இது அதாவது குந்தி தேவியால் விடப்பட்ட சாபம் அப்படிங்கிறது என்னென்னா, அங்கே பார்த்தீங்கன்னா பாறையில் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அதாவது அப்போ வந்து குந்தி தேவி மோர் கடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காகம் வந்து தட்டி விட்டதாகவும், அவங்க கஷ்டப்பட்டு கிடந்த தயிர் வந்து தயிர் முறையில் கீழே ஊற்றுனதால அதனால் விடப்பட்ட தான் பசங்களுக்கு பசிக்குதுன்னு நான் செஞ்சு வச்சேன், அதை நீ வந்து கோபத்தால் நீ தள்ளி விட்டுட்ட, அதனாலன்ட்டு விடப்பட்ட ஒரு சாபமாக இது சொல்லிக்கிறாங்க. நமக்கு எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஆனால் வந்து யாராவது இந்த மகாபாரதம் இதெல்லாம் நம்புறவங்களா இருந்தால் அதுக்கான ப்ரூஃபாகவும் இது அமையலாம். அதாவது நடந்து போன கால் தடம் அப்படின்ட்டு நம்ம ராமாயணத்தில் ராமர் நடந்து போன கால் தடமாக நம்ம பாலத்தை பார்த்துருக்கோம். அந்த மாதிரின்ட்டு அது ப்ரூஃபாக நின்றுருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல பாண்டவர்கள்லாம் நடந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான கால் தடத்தோட ப்ரூஃபும் இருக்குதுங்க. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது, அப்போ இருந்த கதைகள், யாசகங்கள் இதெல்லாம் உண்மைங்கிறது நமக்கு புரிய வருது.
இந்த தண்ணி ரொம்ப சுத்தமானதுன்னு சொல்கிறாங்க, அந்த மலையிலேருந்து வருது. இது வந்து நல்லா பியூரிஃபைட் வாட்டர் மாதிரி இருக்குது, குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. வாங்க குடிச்சு பார்க்கலாம். இது உண்மையாலுமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பியூரிஃபைடு வாட்டர் மாதிரியே இருக்குது. உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.